ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஒருத்தவங்க கால் பண்ணும்போது அல்லது மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச சாங்கை எப்படி ரிங்டோனாக வைக்கிற, அதாவது வாட்ஸ்அப்புக்கு எப்படி ரிங்டோன் வைக்கிற அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி ரிங்டோன் வைக்கிற அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு மூலையில் இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணி அதில் செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு கால்ஸ் அப்படின்னுது இதில் கீழே அப்படியே ரிங்டோன் அப்படின்னு இருக்கும். அந்த ரிங்டோன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் உங்களுக்கு மியூசிக் அப்புறம் உங்களுடைய ஃபைல் அப்படின்னு சொல்லி கேட்கும். இதில் நீங்கள் மியூசிக்கை கிளிக் பண்ணுங்கள். மியூசிக்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் இருக்கிற எல்லா சாங்ஸுமே இதில் உங்களுக்கு காமிக்கும். இந்த சாங்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் நீங்கள் எதை ரிங்டோனாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிங்களோ அந்த சாங்ஸ் இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்க அப்படின்னா மூலையில் ஓகே அப்படின்னு இருக்கும். அந்த ஓகே ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேயும் ப்ளே பண்ணியும் பார்க்க முடியும். ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு அந்த சாங் வந்து ரிங்டோனாக செட் ஆயிரும். அதாவது காலுக்கு ரிங்டோனாக செட் ஆயிரும். இதில் பார்த்திங்க அப்படின்னா வெண்மதி அந்த சாங்கை நான் ரிங்டோனாக வச்சுருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு கால்ஸுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெசேஜோட டோனையும் உங்களால் ஈஸியாக மாற்ற முடியும். அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் டோன் அப்படின்னு இருக்கும். மெசேஜ் அப்படின்னு போட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் மியூசிக்கை கிளிக் பண்ணி இதில் உங்களுடைய சாங் எல்லாமே ஷோ ஆகும். அந்த சாங்கில் நீங்கள் எந்த சாங் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிங்களோ அந்த சாங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வச்சுக்க முடியும். இது வந்து டிஃபால்ட்டாக எல்லா உங்களுக்கு யார் கால் பண்ணாலும் இந்த சாங்ஸ் கேட்கும். உங்களுடைய பர்சனல் சேட்டுக்கு மட்டும் நீங்கள் பர்சனலாக ஏதாவது சாங் வைக்கணும் அப்படின்னா அந்த காண்டாக்டை இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் ஹோம் ஸ்க்ரீனுக்கு வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அவங்களுடைய ப்ரொஃபைலை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு கஸ்டம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் கஸ்டம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை டிக் பண்ணி விட்டுருங்க. டிக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே மெசேஜ் டோன் அப்படின்னு இருக்கும். கீழே கால் அப்படின்னு இருக்கும். அந்த கால் டோனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நீங்கள் இதில் மியூசிக் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி பண்ண மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸு இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் உங்களுக்கு பர்சனலாக அந்த காண்டாக்ட் மட்டும் கேட்குற மாதிரி ஒரு சாங் வந்து செட் ஆயிடும். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்கும் ஒவ்வொரு சாங் வைக்கிறனா கூட உங்களால் ஈஸியாகவே வைக்க முடியும். அதே மாதிரி மெசேஜுக்கான டோனையும் உங்களால் ஈஸியாகவே வைக்க முடியும். காண்டாக்ட்டுக்கு நீங்கள் தனித்தனியாக உங்களுக்கு பிடிச்ச சாங்கை இது மாதிரி வச்சுக்க முடியும்.